ஹலோ ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு ஸ்லைஸ் ஆஃப் 3. இன்றைக்கி நம்ம சேனல் நீங்கள் பார்க்க போகிறது சளி ப்ராப்ளமில் அவதிப்படுறவங்களுக்கு வீட்டிலே செய்யக்கூடிய கை வைத்தியம் தாங்க. ஸோ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதில் 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ 4 கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. ஸோ இது கூட கருந்துளசி, தூதுவாழை, கற்பூரவள்ளி, ஒரு கருப்பு வெத்தலை இதுவும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இது குழந்தைக்கு கொடுக்கறதுனால நான் கொஞ்சம் இலையை தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 துளசி இலை தான் ஆட் பண்ணுறேன். 2 கற்பூரவள்ளி ஆட் பண்ணிக்கலாம். 2 தூதுவாழை இலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெத்தலை ஆட் பண்ணிக்கலாங்க, ஒரு கருப்பு வெத்தலை. ஸோ உங்கள் வீட்டில் கருப்பு வெத்தலை இல்லைன்னா நார்மல் வெத்தலை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மூணு நல்ல மிளகு ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு இனிப்பு தேவைன்னா வேணா இது கூட கொஞ்சோண்டு பனக்கற்கண்டு கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாங்க. லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இதை பார்த்தீங்கன்னா நான் 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வர அளவுக்கு நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. பெரியவங்கன்னா காலையில் ஒரு தடவையும் நைட் ஒரு தடவையும் நீங்கள் குடிச்சிருங்க. குழந்தைக்குன்னா ஒரு செங்கு அளவுக்கு நீங்கள் ஒரு நேரம் கொடுத்தாலே போதும், அவ்வளோ சளியும் இறங்கி வந்துடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.